வணக்கம். வணக்கம். எதுக்கே கத்துற? 2 நாளா நீங்க ஆன்லைன் பார்க்கவே இல்ல போல இருக்கு. ஆமா, கங்குவா ஓடிடுது. படத்த பார்த்துட்டு வெளியில வந்த மக்கள் அப்படி கதறாங்க. மக்கள் கதறத விட படத்துக்கு வந்து அவ்ளோ எதிர்ப்பு இருக்கு. அதாவது ரசிகர்கள், பொதுமக்கள் யார் வேணாலுமே அது இன்னொன்னு வந்து தமிழ்நாடுன்னு இல்ல. கேரளா, கர்நாடகா எந்த ஜோனல்ல பார்த்தாலுமே பரவலா எல்லா கிட்ட இருந்து இந்த எதிர்ப்பு வருது. அது ஒண்ணும் புரிஞ்சுக்கவே முடியல. சூர்யாவுடைய இன்னைக்கு எதிர்ப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் சூர்யா தான், வேற யாரும் கிடையாது. ஒரு படம் வெற்றி அடைஞ்சா சூர்யாவை கொண்டாடுவீங்க, இல்லாட்டி விஜயை கொண்டாடுவீங்க. நீங்க தோல்வி அடைஞ்சோடனே டேரக்டர் மட்டுமே கத்திட்டு இருக்காங்க. அது முதல்ல திருத்திக்கிறேன். இதுக்கு முழுக்க முழுக்க இந்த படம் தோல்வி அடைறதுக்கு காரணம் சூர்யாவுடைய கடந்த கால நகர்வு. ஒரு காலகட்டத்தில் 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்களே சொல்லுங்க, நேருக்கு நேரம் இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது எனக்கு அவ்வளோ சினிமா பற்றி தெரியாது. ஆனால் சூர்யாவுக்குன்ற இந்த ஃபேன் பேச விட்டுருங்க, எல்லாரும் விரும்பக்கூடிய நபராக இருந்தாரா இல்லையா? அவருக்கு அதிகமான தீவிரமான ஃபேன்ஸ் விட்டுருங்க. ஆனால் மிடில் கிளாஸ் வந்து எல்லா பேருக்குமே பிடிக்கும். அவர் நந்தா இந்த மாதிரி படங்கள், மௌனம் பேசுகிற வரும்போது எல்லாருக்கும் பிடிக்கும். அப்படி இருந்த ஒரு நடிகரை இன்னைக்கு ஒட்டுமொத்த சமூகத்தில் ஒரு 3/4 வெறுக்கிறதுக்கு காரணமே அவர் தான். அவர் திரைப்படத்தில் நடிச்சோட நிப்பாட்டாம நான் கருத்து பேசுன்ற பேர்ல திமுக ஆதரவா நிலைப்பாடு எடுத்தாரா இல்லையா? கண்டிப்பா எடுத்தார். அந்த நிலைப்பாடு முதலாவது தவறு. ஏன்னா அவர் எந்த துறை சார்ந்தவர் அவரோட நின்றுக்கணும். அவர் ஒரு துறை சார்ந்து இருந்துட்டு ஆனா நிலைப்பாடு எடுக்கிறது எதனால ஞானவேல் ஒரு பக்கத்துல இருந்தால அந்த சனிப்புல தான் எனக்கு எடுத்தது. இவர் வாட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, முதலாவது அந்த எதிர்ப்பு வரப்போறது இல்லை. முதலாவது திமுகவுக்கு எதிரான எதிர்ப்பா இருக்குல்ல, அதெல்லாம் இவரே வழியை கொண்டு போய் சம்பாதிச்சுக்கிட்டார். திமுகன்றது அரசியல் கட்சி, அதுக்கு எதிர்ப்பு இருக்கதான் செய்யும். 80% எதிர்ப்பு இருக்கும். அதையெல்லாம் தம்பகம் திருப்பினது யாரு? இதே சிவகுமார் குடும்பம் தான். இன்னொரு பக்கத்து போன படம் ஜெய் பீம்னு ஒரு படம், அது ஞானவேல்கிட்ட கொடுத்தாரு. அவன் எந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுவானோ அவருக்கு தெரியும். அவன் அழகா எடுத்து வன்னியருக்கு எதிரான ஒரு விஷயத்தை கொண்டு சேர்த்தான். அதில் பாமக மட்டும் கிடையாது, வன்னியர் சங்கங்கள் எல்லாம் குதிச்சிட்டாங்க. ஏன்னா நாங்கள் நீதி வாங்கி கொடுத்த ஒரு விஷயத்துக்கு எங்களையே தப்பா காட்டுறீங்களே அப்படின்னு சொல்லி குதிச்சிட்டாங்க கடை. அப்போ ஒரு சமூகத்திட்டையும் கெட்ட பேர் வாங்கிட்டான். ஒரு சமூகத்திட்ட கெட்ட பேர் வாங்க மட்டும் இல்லாமல் எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஏதாவது ஏடா உடமா பண்ணி இந்த கடந்த காலங்களில் ஒரு பட்டு விஜய் அஜித் ரசிகர்கள் வெறுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பட்டு திமுக எதிர்ப்பாளர்கள்லாம் இவருடைய எதிர்ப்பாளர்களாக மாறினாங்க. மூன்றாவது ஜெய்பீம்னு ஒரு படத்தை எடுத்து பெரிய வெற்றி நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் சமூகத்தை ஒரு வெறுப்பை சம்பாரிச்சாரு. எனக்கு தெரிஞ்ச சோசியல் மீடியாவில் நேற்று இந்த எல்லா பேரும் வரப்படாங்க. விஜய் ரசிகர்களோ இல்லை அஜித் ரசிகர்களோ மட்டும் கிடையாது, தீவிரமாக விமர்சனம் பண்ணி இழந்த 3/4 கருத்துக்கள் எல்லாமே சினிமா வட்டத்தையும் தாண்டி இவருக்கு எதிர்ப்பு இருக்கு. இந்த எதிர்ப்பு உருவானது யாரு? இவர் தான் காரணம், வேற யாரும் காரணமே கிடையாது. இவங்க குடும்பத்துக்கு யாரு? சிவகுமார் குடும்பத்துக்கு ஆளுங்கட்சிக்கு தோதா இல்லாட்டி யார் பவர்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்களுக்கு தோதா நடந்து தங்களுடைய காரியங்களை சாதிக்க திறமை இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை வெட்ட வெளிச்சமா பண்ணி இவங்க ஒரு அரசியல் சூழலை சிக்கிக்கிட்டாங்க. இது முதலாவது. ரெண்டாவது என்ன பேச்சு பேசுனாங்க? கோவிலுக்கு தேவையில்லை, பள்ளிக்கூடம் தேவை, அந்த காசு நீங்க கொண்டு போய் இல்லாத குழந்தை கொடுங்கன்னா இந்த மாதிரி வாய்ஸ் விட பேசுனது யாரு? இவங்க வீட்டு மருமக யாரு? ஜோதியா. ஜோதியா பேசும்போது என்ன செய்வாங்க? அப்போ இந்த படத்துக்கு போகாம எல்லாரும் அதை போய் ஏழைகிட்ட கொடுக்குன்னு சொன்னா அதுவும் வாஸ்தவ மாதிரி தான். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கருத்தை நீங்க அவசியம் இல்லாம கொண்டு போய் சேர்த்து அதுல சச்சரவா மாறி எதிர்ப்பை சம்பாரிச்சது கடந்த காலங்களில் ஜோதியா, சூர்யா, கார்த்தி, சிவகுமார் குடும்பமே சம்பாரிச்சாங்க. அதுதான் இன்னைக்கு அதையும் தாண்டியது சினிமா வட்டத்தையும் தாண்டி ஒரு பெரிய எதிர்ப்பு உருவாக்கி வச்சிருக்கு. இப்போ இது அரசியல் சார்ந்த விவகாரம், இதை நான் ஓரமாக வைக்கிறேன். நீங்களே சொல்லுங்க, நீங்க சினிமா வட்டத்தில் தீவிரமாக இருக்கக்கூடிய நபர், எனக்கு கூட அவ்வளோ அதில் நாலேஜ் கிடையாது. நீங்க சொல்லுங்க, இந்த திரைப்படங்கள் ஒரு திரையிடப்படும் போது இந்த அளவுக்கு நீங்க முன்பு எதிர்ப்பு பார்த்தது உண்டா ஒரு படத்துக்கு? கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. இன்னொரு விஷயம் வந்து இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நேற்று கூட மீடியாவில் வந்து பயங்கர பரபரப்பு. ஒரு பக்கம் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு எதிர்ப்பு, நியூஸ் 18 புதிய தலைமுறை எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ப்ரோக்ராம் போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா படத்தை ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இது பாலிடிக்ஸ். இப்போது என்னதான் சூர்யா ப்ரொமோட் பண்ணால் கூட ரஜினி சார், விஜய், அஜித் இதுக்கு அடுத்த லிஸ்ட்ல கூட சூர்யா கிடையவே கிடையாது. இதுக்கு அடுத்த லிஸ்ட்ல நீங்க எடுத்தீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். சொல்லுங்க. இதுக்கு அடுத்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், தனுஷ் இப்படிதான் போகுமே தவிர இவர் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு இவருக்கு தெரியாது. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ப்ரொபகண்டா எப்படி பண்றாருன்னா, கிட்டத்தட்ட அஜித், விஜய்க்கெல்லாம் மேல நாம இருக்கோம். அப்ப இது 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 என்னைய போன்ற நபர்களே கூட நம்புறது உண்டு. அஜித், விஜய்க்கு அடுத்து சூர்யா நம்பர் உண்டு. அது இல்ல, அது உண்மை. அது கிடையவே, அதாவது விஜய் கூட வந்து இருக்கிற ஃபேன்ஸை கொஞ்சம் அதிகப்படுத்தி காட்டலாம், இவருக்கு கிடையவே கிடையாது. ஆனா இவருக்கு கூடுற கூட்டம் எப்படின்னா, ஒரு இப்போ சீமான் சார் சொல்ற நயன்தாரா வந்தா கூட கூடுற கூட்டம் மாதிரி சூர்யா வந்தா கூடும். ஆனா இவருக்குன்னு ஃபேன் பேஸ் கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு காலேஜில் ஒரு ஃபர்ஸ்ட் குரூப் பசங்களை எடுத்தீங்கன்னா அதுல விஜய் ஃபேன்ஸ், அஜித் ஃபேன்ஸ், ரஜினி ஃபேன்ஸ் கூட இருப்பாங்க. ஆனா சூர்யா ஃபேன்ஸ் 100ல் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். சிவகார்த்திகேயன், தனுஷ் கூட இருக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை.
அப்போ சினிமா வட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவர் உருவாக்கி இருக்கிற பின்பம் திரும்ப திரும்ப பின்பத்தை உருவாக்கத்தான் முயற்சி பண்றாரு. விஜய் அளவுக்கு, அஜித் அளவுக்கு. ஆனா இவருக்கு கடந்த 10 வருஷத்துல இந்த இமேஜ் இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது. ஆனா அதற்கு முன்பு ஓரளவுக்கு இருந்திருக்கு. அது வந்து ஜனரஞ்சகமான நடிகர், அதாவது இவர் ஃபேன் பேஸ் கிடையாது, அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு நடிகரா இருந்து இவர் அரசியல் ரீதியான ஒரு சார்புகளை எடுத்ததுனால கடந்த 5 வருஷத்துல பகையை சம்பாதிச்சாரு. கேட்டா உண்மை அதுதான். ஜெய்பி மாதிரி போன்ற படங்கள் எடுக்கும்போது ஜாதி பட டைரக்டர் மாதிரி ஜாதி பட நடிகராக மாற்றப்பட்டாங்க. இப்போ இது மட்டும் கிடையாது. இப்போ சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு வேட்டையன் வந்து படம் தீபாவளி ரிலீஸ் ஆகும்போது மேடையில் என்ன சொன்னார்னா, நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்த ஒரு நடிகர் வந்து சூப்பர் ஸ்டார், அவர் படத்துக்கு கூட நான் போட்டி போடுறதுன்றது வந்து நல்லது கிடையாது, அதனால் நான் ரொம்ப விலகிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக பேசிட்டு, படம் ரிலீஸ் ஆகி 2 நாளுக்கு அப்புறம் அந்த ஞான வேலை வச்சு எப்படி பேச வச்சாங்கன்னா, இப்போ ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, பேன் இண்டியா மூவின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வச்சு எடுத்து படம் ஊத்திக்கிச்சின்னு சொல்லிட்டு ஞானவேல் ராஜா வச்சு பேச வைக்கிறாங்க. இதுதான் உண்மைங்க. புரிச்சுக்கோங்க, சூர்யா அவர்களுடைய குடும்பமே இதுதான் உண்மையான ரூபம். அவங்களுக்கு சோலோவா வந்து ஒரு பெரிய சம்பாத்தியம் சம்பாதிக்கணும். திரும்ப சொல்றேன், சினிமா உலகம் இருக்கு இல்லையா, அதில் நடிகரை பற்றி தெரியும், ஆனால் பின்புலத்தில் என்ன நடக்குன்னு தெரியும். இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், உறுதியா இன்கம் டாக்ஸ், அமலாக்கத்துறை எல்லாரும் உள்ள போகணும். ஏன்னா அப்படி சொல்றேன்னா, இந்த படத்துக்கு அவ்வளவு செலவு ஆயிருக்காது. அந்த கேள்வி தான் நானே உங்களுக்கு கேட்கலான்னு சொல்லி நினைச்சேன். இப்போ விஜய் படத்துக்கு வந்து பிளாக் மணி ஒயிட் மணி ஆக்குறதுக்கு காலேஜ் இருக்கு, பின்னாடி அவங்க மாமா இருக்காங்கன்னு சொல்றான். ஆனா சூர்யா வந்து அவருடைய படத்தை பிளாக் மணி ஒயிட் மணி பேக்ரவுண்ட் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த பாருங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்க, அதாவது ஆரம்பத்துல சூர்யா சார்ந்தவர்கள், ஏன்னா ஞானவேல் ராஜான்றது சூர்யாவோட காசை வாங்கி படம் எடுக்கிறார், எல்லா பேருக்குமே தெரியும். எனவே இவற்றிருந்து தான் காசு போகுது, இவருடைய படம் தான், சூர்யாவோட படம் தான். இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா மொத்தம் எத்தனை ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா 5 பேர் இருந்திருப்பாங்க. 5 முக்கியமான ஸ்க்ரீன் எடுத்துருக்கும். அந்த 5 ஸ்க்ரீனில் மீதக்கூடிய 4 பேர் இருக்காங்களே, இவங்க எல்லா பேர்த்துக்கும் நீங்கள் கருப்பு பணத்தை நல்ல பணமாக மாற்றி கொடுக்குற ஒரு ஏஜெண்டாக செயல்படுறேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு கமிஷன் கிடைக்குமா கிடைக்காதா? இவங்க எல்லா பேர்த்துக்கும் ஒரு 70 கோடி நீங்கள் கமிஷன் மாற்றி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, இவங்க எல்லாரும் ஒரு ஆளுக்கு ஒரு 5 கோடி கொடுத்தாலும் கமிஷன் தானே. ஆமாம், அது முதலாவது லாபமாயிடும். இந்த படத்துக்கு இவங்க செலவு பண்ணுறது 30 கோடி கூட கிடையாது, 30 கோடி கூட கிடையாது, உறுதியாக சொல்ல முடியும். அப்படி எல்லாரையும் கணக்கு காமிச்சு 300 கோடி கணக்கு எழுதியிருக்காங்க. நான் எந்த இடத்துல இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸும் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஈடியும் உள்ள வரும் நான் சொல்றேன்னா, அமலாக்கத்துறை உள்ள வந்தே ஆகும். ஏன்னா கருப்பு பணத்தை நல்ல பணமா மாத்திரக்கான வேலையில ஈடுபட்டிருக்காங்க இந்த படத்தை வச்சு. இதுதான் 100% உண்மை. நான் எங்கேயோ சத்தியம் பண்ண தேவை. ஏன்னா இந்த படத்துக்கு இவ்வளவு செலவு ஆகவே ஆகாது. 300 கோடின்னு சொல்றது அப்பட்டமா பொய். அந்த பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி அப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆரம்பிச்சு திரையரங்க உரிமையாளர்கள் எல்லாத்தையும் நம்ப வச்சு இந்த படத்தை வாங்க வைக்க முடியும். இன்னொன்று ஓடிடியில் ரொம்ப நல்ல விலையை வித்துடலாம், இதான் உங்களோட திட்டம். ஆனால் உண்மையிலேயே இவங்களுக்கு இந்த படத்துலேருந்து கருப்பு பணத்தை நல்ல மடப்பை மாற்றி கொடுத்து கமிஷன் பார்க்குற ஒன்று, இன்னொரு பக்கத்து 30 கோடி செலவு பண்ணி 300 கோடி லாபம் பார்க்கணும். இந்த பேராசை இருக்கு பாருங்க, இந்த பேராசை தான் இவங்களை கொண்டு இந்த இடத்துல நிப்பாட்டுச்சு. நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன், நீங்களே சொல்லுங்க, ஒரு திரைப்படத்தை இத்தனை வருஷமா விரும்பி பார்க்கக்கூடிய நபரா சொல்லுங்க, ஒரு படத்தை எடுத்து முடிச்சதுன்னா உங்களால் ஃபர்ஸ்ட் ஷோலே உங்களால் யூகிக்க முடியுமா? முடியாது. கண்டிப்பா முடியும். அப்ப இத்தனை வருஷமா இந்த ஃபீல்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சூர்யாவால இந்த படத்தை பார்த்ததும் யூகிக்க முடிச்சிருக்குமா? முடியாது. 100% முடியும். ஆனாலும் அவர் ஸ்டேஜில் என்ன சொன்னாரு? படத்தை பார்த்தா வாயை பொளந்து பார்ப்பாங்க, இதுதான் பெரிய மைல்கல்ன்ற மாதிரி உருவப்படுத்தி பேசினார். ஏன் பேசினாரு? அப்ப ஒரு உண்மையை மறைச்சு ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி அதுக்கு பூதாகரமா ஒரு விளம்பரப்படுத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. கேட்டா அப்ப நிச்சயமா சூர்யா பண்ணது தனக்கு தெரிஞ்சேதான் ஊரை ஏமாத்துறதா வேலை பார்த்துருக்கா. இது நீங்க ஏத்துக்கிறீங்களா? கண்டிப்பா ஏத்துக்கிறேன். 100% சூர்யா பண்ணது ஊரை ஏமாத்துற வேலை. ஊரை எப்படி ஏமாத்தலாம்? நல்ல ஹைப் கொடுத்து வச்சுக்க, எல்லாம் வந்துருவாங்க. வந்துட்டாங்க 10,000 ஸ்கிரீனு, எல்லாரும் ஒரு 4 நாள் ஷோ, எல்லா சீட்டையும் கலெக்ட் பண்ணி ஒரே நாள் எப்படியா ஒரே சர்வதேச அளவில் நம்ம கலெக்ஷனை வசூல் பண்ணா கூட 70% காசை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தா கூட சுமார் 70 கோடி வந்துடும். அங்கிட்டு இங்கிட்டு தட்டணும் வச்சுக்க 3 நாளில் ஒரு 240 கோடி வந்துடும். 30 கோடி தானே செலவு பண்ணோம், அது ஒரு ஓடிடியில் வித்துடலாம். இந்த கணக்கு தான் அவரோடது. அந்த பேர் ஆசை பிடிச்சி அலையிறாரு பாருங்க, அதுக்கு தான் அவரு இந்த அளவுக்கு பில்டப் கொடுத்தது. எதனால பில்டப் கொடுத்தாரு? அப்போ பொது சொல்லுங்க வர, ஏன் இந்த படத்தை இந்த மாதிரி ஒரு கேவலமான படத்தை எடுத்து வச்சுட்டு நீ எப்படி ஒரு நாள் பில்டப் கொடுக்க முடியுது? நீங்க சொல்லுங்க பார்ப்போம். இல்லை, அதுதான் எனக்கு இப்போ எந்த படமோ ஒரு டேரக்டரோ ஆக்டரோ ப்ரொடியூசரோ வந்து படத்தை பெருமையாக பேசுவாங்க. படம் ரிலீஸ் ஆன பிறகு ஒரு ஜேர்னல் இருக்கவங்களுக்கு பிடிக்கும், ஒரு ஜேர்னல் இருக்கவங்களுக்கு பிடிக்காது. இப்படி ஏன்னா எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு படம் இருக்காது. ஆனால் இந்த படத்தை யாருமே ஏற்றுக்கல. ஏபிசி எல்லா ஸ்டேட்டு வேர்ல்டு வைஸாக எல்லாருமே காரி துப்புறான் இந்த படத்தை. அப்போ யாருமே ஏற்றுக்க முடியாத இந்த படத்தை 1000 கோடி கலெக்ஷன் ஆகும், வாயை பொளந்து பார்ப்பாங்கன்னு எந்த கோணத்தில் இவர் பேசினாருன்னு புரிஞ்சுக்கணும். அதுதான் சொல்கிறேன், ஒரு கோணமும் கிடையாது.
அதில் இவங்க கொள்ளையடிக்கிறத கூட தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. கங்குவா வச்சு ஒரு கொள்ளையடிப்போம், மக்களோட பணத்தை திருடுவோம். இது அப்பட்டமா திருடுற வேலைங்க, வேற எதுவும் கிடையவே கிடையாது. நான் பச்சையா சொல்றேன், சூர்யா திருடன். இது சொன்ன என்ன செய்வாரு? இந்த படம் மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சு மக்கள்கிட்ட காசை எப்படி திருடலாம் திட்டம் போட்டா அது என்னன்னு சொல்றது? இவங்க மட்டும் கிடையாது. இந்த தமிழக சினிமாவில் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு கிரீன் மேட் போட்டுக்குவோம், ஒரு 30 நாள் நடிச்சு ஊரை ஏமாத்துறதுக்கு நல்லா ஹைப் கொடுப்போம், ஒரு 3 நாள் ஓடினா கூட போதும். இந்த அளவுக்கு வந்துட்டாங்க. அப்ப ஊரை ஏமாத்தணும் அப்படின்னா அது பேர் திருடன் தானே. எதை பார்த்து திருடிட்டு ஓடதான் பாக்குற. கண்டிப்பா இந்த மோசமான படத்தை எடுத்து வச்சுட்டு எவ்வளவு ஹைப் கொடுக்குற. இது வரைக்கும் இருக்க டைரக்டர் எல்லாம் வாய பொளந்து பார்ப்பாங்கன்னா அப்ப கடுப்பு வருமா ஆறாத. இப்போ இன்னொரு விஷயம், படம் நேத்துல இருந்து நான் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு வெளியில வரவங்களை பார்த்தா பரவாயில்ல, எல்லாருமே வந்து படத்தை உட்காந்து பார்க்கவே முடியல, என்னால காது கொடுத்து கேட்க முடியல, படம் நல்லாலாம் தூங்குவோம் நாங்க, அந்த தூங்க கூட எங்களால் முடியலன்றது வந்து ஒரு கிண்டல். நான் ஆரம்பத்தில் பார்ப்பது கிண்டலா சொல்றாங்க ஒரு படம் கமெண்ட். அது ஒரு ஏஜ்டு மிடில் எல்லா ஏஜ்லயும் இருக்கு, லேடிஸ் எல்லாருமே அதை வந்து அந்த கருத்தை எப்படின்னா வந்து படத்தை தேடல வந்து உட்காந்து பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு டென்ஷனா இருக்கு, ரொம்ப எமோஷனலா பேசுறாங்க. இது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்குது. உண்மைதான். என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, நான் சொல்றேன் இந்த இடத்துல நடந்ததுன்னு. இந்த இடத்துல மிக முக்கியமாக சவுண்ட் இன்ஜினியர்ஸ் இருக்காங்களே, அவங்களோட நம்ம கேட்டது என்ன சொல்றாங்க அப்படின்னா, சவுண்ட் இன்ஜினியர்ஸை பொறுத்த வரைக்கும் முடிச்சிருவாங்க. எது இந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டாங்க. முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அதுல போதுமான தொய்வு ஏற்படுது. எந்த இடத்துல அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் மியூசிக் இருந்துச்சு வச்சுக்கோங்க, ஆளை கொஞ்சம் பதட்டப்படுத்தி கொண்டு போயிட முடியும். இது வந்து சவுண்ட் இன்ஜினியர்ஸ் கடைசி நிமிஷத்துல செய்ய வேண்டிய வேலை. கடைசி நிமிஷத்துல எந்த தொய்வு ஆரம்பம்னா அந்த இடத்துல கொஞ்சம் அதிகப்படியான சவுண்டை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பதட்டமான சூழலை ஏற்படுத்துற மாதிரி சவுண்டுகளை உருவாக்க முடியும். இவங்களுக்கு ஏறக்குறைய 45 நிமிஷம் இல்லை, 1.5 மணி நேரமா படமே படுத்தே கிடக்கு. அப்ப 1.5 மணி நேரம் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த பதட்டத்தை உருவாக்கணும், மக்கள்கிட்ட பரபரப்பா வச்சுக்கணும். அப்போ மியூசிக்கை போடுது, மியூசிக்கை திணிச்சது. நான் திரும்ப இந்த ஒன்று சொல்றேன், ஒரு படத்தை எடுக்கக்கூடிய இயக்குனர் இருக்கார் இல்லையா, அவருடைய கதையில இருந்து திரைக்கதையில ஆரம்பிச்சு வசனத்துல தொட்டு என்னென்ன மாதிரி இருக்கணும், அதுக்கப்புறம் என்ன மாதிரி டெக்னீஷியன் வேணும், எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது ஹீரோ. கரெக்டா? உறுதியா ஹீரோ. அதனாலதான் நீங்க கங்குவா படத்தினுடைய ஸ்டேஜ் எல்லா இடத்துலையும் சூர்யாவை புகழ்ந்து பாடிட்டு இருந்தீங்க. ப்ரொமோஷன். கரெக்டா? உண்மைதான். அப்ப இது எல்லாமே சூர்யானால முடிவு செய்யப்பட்டதுதான், வேற எதுவும் கிடையாது. அவர் தப்பிக்கவே கூடாது. அவர் நல்லா அடிச்சிட்டாரு, மற்றவங்க தப்பு பண்ணிட்டானே, இந்த எஸ்கே பாக்குற எல்லாம் வேணாம், அவர் தான் முழு குற்றவாளி. நான் உறுதியா சொன்னேன், அவர் தான் முழு குற்றவாளி. இந்த படம் வெளியே வந்திருக்கும், இந்த படம் ஒரு ப்ரிவியூ பார்த்துருப்பாங்க, இல்ல சரியா வரல, இது எப்படியா தேர்த்தணும், அதுக்கப்புறம் சவுண்ட் இன்ஜினியர்ஸ் கூப்பிட்டு உள்ள சவுண்டை சொருக சொன்னது இவங்களா இருப்பாங்க. இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வேற எந்த படத்துக்கு வந்தது இல்லைங்க. சவுண்டு காதை பிக்குது அப்படின்னா நான் முதலாவது என்ன சொல்றேன், இவங்க திணிச்சிருக்காங்க. ரெண்டாவது நீங்க புரிஞ்சுக்கணும், வந்தவங்க வெளியே வந்தவங்க எல்லாம் கோபமா இருக்காங்க. இந்த மாதிரி கோபம் இருந்த கிண்டலா பேசுவானுங்க இந்த படமாடானு. ஆனா கோபம் ஆயிட்டாங்க, எப்படி எமோஷனலா வரும், அப்படி தாறுமாறா கத்துறானுங்க, அவனை இவனே கெட்ட வார்த்தை போட்டு கத்துறானுங்க. எது கத்துறானுங்க? உள்ள போய் பீஸ்ல படம் பார்க்க விட்டா காதுல வந்து கொய்ய கொய்யின்னு கத்திருக்காங்க. கங்குவா கங்குவான்னு கத்துனா அவங்க பதட்டமாயி வெளியே வந்து அப்பெல்லாம் விட்டா போன்னு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து மட்டும் இல்லாம யோசிச்சு பாருங்க, ஒரு மன அமைதியை கெடுத்திருக்காங்க. ஒரு மன அமைதியை கெடுத்தா நீங்க இதுல ரொம்ப முக்கியம், இந்த நாய்ஸ் பொல்யூஷன் இருக்கு இல்லையா, நம்ம இந்த பைக்ல என்ன வச்சுட்டு போகணும், எவ்வளவு சவுண்ட்ல வச்சுட்டு போகணுன்றது முதல்ல டிசைட் பண்றாங்க கவர்மெண்ட். பொல்யூஷன் கண்ட்ரோல் போல நாய்ஸ் பொல்யூஷன் ரொம்ப மோசமானது. ஏன்னா மன அழுத்தத்தை உருவாக்கும், மனுஷனுக்கு மன அழுத்தத்தை உருவாக்கி தற்கொலை வரைக்கும் தூண்டும், ஹார்ட் அட்டாக் வந்துடும். நிச்சயமா வரும். அதனாலதான் முன்னுக்குலாம் நம்ம இந்த திருமணங்களுக்கு முன்னாடி குழாயை வச்சு போடுறோம், அதெல்லாம் நிப்பாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் மனசை அதிர வைக்கும், உடம்பே அதிர வைக்கும். இவங்க உள்ள கூட்டி போய் காசை வாங்கி உள்ள கூட்டி போய் அடைச்சு போட்டு டம்மு டம்மு டம்முன்னு போட்டு அவனை கத்துன்னு காதுல கத்துனா அவன் மன அமைதி போய் வெளியே வந்தா கத்ததான் செய்யலாம். சூர்யாவை பார்த்து நீங்க கெட்ட வார்த்தை திட்டதுக்கு காரணமே உள்ள கூட்டி போய் அடைச்சு போட்டு கங்குவான கத்தி அவனை காதெல்லாம் கத்தி மனசெல்லாம் வெடிச்சு அவன் ஏன்டா ஒரு 300 ரூபா 400 ரூபாய் செலவு போட்டு ஏதோ பணத்தை பார்த்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக வந்தா எங்களை இன்னும் டென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னு அவங்க கோவம் ஆயிட்டாங்க. அதுதான் காரணம், மக்கள் எல்லாம் கோவமா இருக்காங்க. இந்த படத்தை பார்த்து வரலாற்றில் முதல் முறையா ஒரு படத்தை பார்த்து மக்கள் டென்ஷன் ஆகி கோவமாகி திட்டிக்கிறது தெரியுது இந்த ஒரே படம் தான். இந்த லட்சணத்தை ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு திரும்ப முதல் வர வாயை புலந்து பாப்பான்னு சொல்றதுக்கு சூர்யாவுக்கு எவ்வளவு தில்லு வேணும்? கண்டிப்பா வேணும். இப்போ கடைசியா அரசியல் சம்பந்தம் ஒரு கேள்வி உங்ககிட்ட. சூர்யா கொஞ்ச நாளா வந்து சென்னையில ஆளே காணோம், இந்த எங்க போனாரு அதை பத்தி கூட கேட்கல. அவர் திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பெரிய இதை பத்தி பேசுறது. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லாட்சி நடந்துட்டு இருக்குது, எல்லா பேரும் பலமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, எந்த சிக்கலும் கிடையாது. கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் நல்லபடியா சந்தோஷமா போயிட்டு வந்துருக்காங்க. கேடுகட்ட குடும்பங்க அந்த குடும்பம்.
யோசிச்சு பாருங்க, 10ல இருந்து 15 பேர் கர்ப்பிணி பெண்கள் இறந்துருக்காங்க. மருத்துவர்லாம் புது வாயை திறந்து பேசுறேன்னு. அப்ப ஒரு 5 வருஷத்துக்கு என்னென்ன பேசுனேன், இதுக்கு தானே வாங்கி கட்டிக்கிறேன். நீ பேசாம ஒன்று இருந்துருக்கணும், இல்லாட்டி எல்லாருக்கும் பேசும். கேட்டா உனக்கு தேவையா? நீ அரசியல் கட்சிக்கு வரல, பொத்துக்கிட்டு இருக்க வேண்டியதானே. சும்மா எல்லாத்துக்கும் கருத்து தெரிச்சுக்கிருந்தா இன்னைக்கு ஏன்டா கருத்து தெரிவிக்கலன்னு கேட்கிறேன். கேட்டா எல்லா பேரும் சேர்ந்துட்டு இன்னைக்கு புழக்கிறது காரணம் அதாங்க. நீ போய் மும்பைல உட்காரலாம், நீ போய் துபாயில கூட செட்டில் ஆகு. ஆனா படம் எங்க ரிலீஸ் பண்ணணும், இங்கே பண்ணுவ. இங்க வந்தானோ, இங்க வந்தா என்ன செய்வாங்க? சரி, முடிவா இந்த படம் என்னதான் கலெக்ஷன் பண்ணணும் நீங்க எதிர்பார்க்குறீங்க? 1000 கோடி 2000 கோடி இந்த வடலாம் தேவையில்லை. யதார்த்தத்தை பேசணும். எங்களுக்கு வரக்கூடியதுன்னா 8 6 4 2 முடிச்சு 4 நாள இது முழுசா படுத்தும். அதிகபட்சம் இது 70 கோடி தொட்டால் பெரிய விஷயம். பெரிய விஷயம் 70 கோடி தொட்டால் பெரிய பெரிய விஷயம். இதை வாங்கின விநியோகஸ்தர் எல்லாம் பெரிய நட்டம் தான், பெரிய துண்டை போட்டு உட்கார போறானுங்க. அவங்க எல்லாத்தையும் காப்பாற்ற போறது அமரன் படம் அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஆனா இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்னா, அந்த 70 கோடி வந்தாலுமே கூட யாருக்கு? சூர்யாவுக்கு லாபம் தான். எப்படி பார்த்தாலும் லாபம்ன்ற கணக்கோட தான் இந்த படத்தை எடுத்துருக்காங்க. எனவே திரும்ப சொல்றேன், சூர்யா குடும்பம் இந்த கங்குவான்ற திரைப்படங்களை திருடுறதுக்காகவே எடுக்கப்பட்டிருக்கும். இது ஒரு திருட்டு கும்பல். இதன் மீது ஒரு வழக்கு பதிவு செஞ்சு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லையும் அமலாக்கத்துறையிலும் இழுத்துட்டு போனான்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி எவனும் படம் எடுத்து கருப்பு பணத்தை நல்ல படமா மாத்துறது, அது என்னது 30 கோடிக்கு எடுத்து 3000 கோடின்னு கணக்கு எழுதுறது, போலி கணக்கு எழுதியிருக்காங்க. அந்த போலி கணக்கு உறுதி எழுதியிருக்கானுங்க. அதுக்காக இந்த ஒட்டுமொத்த டீமையும் சூர்யா உட்பட எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டு எல்லாம் வச்சு விசாரிக்கிறத விசாரிச்சு வச்சுக்கோங்க, எல்லா உண்மையும் வெளியே வரும். நான் உறுதியா இப்போ நீங்க வந்து வருமானத்துறையெல்லாம் சொல்றீங்களா, கூடவே வந்து இந்த நாய்ஸ் கண்ட்ரோல் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அவனையும் சேர்த்து வழக்கு போட சொல்லுங்க. அவங்களே எல்லாரும் சேர்த்து வழக்கு போட்டு தயவுசெய்து கூட்டி போயிருங்க. நன்றியா நிம்மதியா போயிடும்.